அதிகாரம் 14 திருவசனங்கள் 22-33 காலத்தில் இயேசு கூட்டத்தினரை தங்களிடத்திலிருந்து அழைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரை உடனே படகிலே தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் கையை இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். அப்பொழுது பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து எடுத்து வைக்கப்பட்டுவிட்டது. மேலும் எதிர்பார்த்து அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைகழிக்கப்பட்டது. இரவில் 4ஆம் காவல் வேலையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதை கண்ட சீடர் கலங்கி ஐயோ பேய் என அச்சத்தினால் அலையினர். உடனே அவர்களிடம் பேசினார். துணிவோடுங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுபடியாக ஆண்டவரே, நீதான் என்றால் நானும் கடல் மீது நடந்து உங்களிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்தார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதை கண்டு அவர் அஞ்சி அவர் கூறும் பொழுது ஆண்டவரே என்னை காப்பாற்றவர் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து நம்பிக்கை குன்றியவரை ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறினர். காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை படகு உண்மையாகவே நீ எரிமகன் என்றனர். இயற்கையில் இறைவன் உரைகின்றான். இயற்கையில் இறைவன் வாழுகின்றான். அந்த இயற்கையில் வாழுகின்ற கடவுளை, அந்த இயற்கையில் உரைகின்ற இறைவனை நாம் உணர வேண்டும். அவனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று இன்றைய வழிபாடு நமக்கு வலியுறுத்துகின்றது. இன்றைய முதல் வாசகத்திலும் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஒரு இயற்கை பொருளை பற்றி எடுத்து சொல்லுகிறோம். யார் சொல்லுங்க? முக்கியமான ஒரு பொருள் எல்லாம் முதல் வாசகத்துல ஒரு கருப்பொருள் இது இயற்கை. நற்செய்தி வாசகத்திலே ஒரு கருப்பொருள் காற்று. சரி யோசி.
அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 11th 12th 9th ஜானுவரியில் What are the basic necessities of the human life? மனிதனுடைய அடிப்படை தேவை மூன்று தெரிஞ்சிருந்தோம். என்னென்ன? உணவு, உடை, இருப்பிடம். இது மாணவர்கள் தான் கேள்வி. உங்களுக்கு இப்ப கேள்வி கேட்கும். உணவு, உடை, இருப்பிடம். உணவை காசு கொடுத்து வாங்கிக்கலாம். உணவையே காசு கொடுத்து வாங்கிடலாம். உடையையே காசு கொடுத்து வாங்கிடலாம். இந்த மூன்று அடிப்படை தேவைகளுக்கும் மேலாக உயிர் வாழ்வதற்கு ஒன்று உண்டு. காற்று. வெரி குட், கரெக்டா சொல்றீங்க. லைஃப் இஸ் பிரெத். வாழ்வு என்பது மூச்சு. மூச்சு காற்று. காயமே இது பொய்யரா, பெரும் காற்றடித்த பையரா. காயமே இது பொய்யரா, பெரும் காற்றடித்த பையரா. பலூன் சுகர்களாக வரும்போது பள்ளிக்கூடத்தில் எல்லாருமே பலூன் கட்டுவோம். பலூன்ல என்ன வேணும்? காற்று. காற்று போச்சுன்னா மனிதனுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணும்? மூச்சு வேணும், காற்று வேணும். மூச்சு போச்சுன்னா